அனைவருக்கும் வணக்கம். என்னோட கடந்த காணொளிகளை பார்த்து நண்பர்கள் சில பேர் என்கிட்ட ஒரு சந்தேகங்கள்லாம் எழுப்புனாங்க. அது என்னன்னா, நான் ஒரு காணொளியில் சொல்லியிருந்தேன், இந்த உலகத்தில் நமக்கான செய்தி எந்த விதத்திலும் வரலாம், யார் மூலியமானாலும் வரலாம். நம்ம தான் ரொம்ப விழிப்போடு இருந்து அதை ரிசீவ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் நண்பர் என்ன சொல்கிறாருன்னா, ஒருத்தன் என்னுடைய எதிரி, அவன் சொல்கிறத நான் கேட்டு செஞ்சேன்னா அவன் பெரிய ஆள் ஆகிடுவான், நான் அவனோட சின்னவன் ஆகிடுவேனே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இதில் என்னென்னா, இப்போது பாலும் தண்ணியும் கலந்து வச்ச அந்த கலவையிலிருந்து பாலை மட்டும் பருகிறது அன்னப்பறவைக்கு தான் பெருமையோ தவிர அந்த பாலும் தண்ணியும் கலந்து வச்சு அந்த கலவைக்கு கிடையாது. அதுபோல் குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதுன்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறாரு. அதில் குணம் நாடி குற்றம் நாடி அப்படின்னு ஏன் சொல்கிறாருன்னா, எல்லா மனிதர்களிடமே நல்ல குணங்களும் இருக்கிறது, தீய குணங்களும் இருக்கிறது. தீய குணம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக கெட்டவங்க சொல்லிட்டு ஒதுக்கிறது இல்லை, அது விரும்பத்தகாத குணங்கள், அவ்வளவுதான். அதுக்கு மேலே நம்ம திங்க் பண்ணக்கூடாது. இப்படி இருக்கும்போது நம்ம இந்த அந்த மாதிரி இருக்கிற இந்த உலகத்தில் நல்லதை மட்டும் எடுத்துக்கிறது நமக்கு தான் பெருமை சேர்க்கும். அது என்னன்னா பகுத்தறிவு அப்படின்றது நம்மகிட்ட அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அந்த பகுத்தறிவு இருக்கிறதுனால தான் நம்ம அதை பகுத்தாராய்ஞ்சு கெட்டதெல்லாம் விட்டுட்டு நல்லதை மட்டும் எடுத்துக்கிறோம். அது நம்மளுக்கு தான் பெருமை சேர்க்குமோ தவிர எதிரிகளுக்கோ இல்லை உங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கோ அது என்றைக்குமே பெருமை சேர்த்துறாது. அதுக்காக நீங்கள் கவலைப்படாதீங்க. எல்லா இடத்துலையும் இருக்கிற நன்மைகளை நீங்கள் எடுத்துக்கங்க. நன்றி, வணக்கம்.